மந்த்லி எக்ஸ்பைரி இன்றைக்கி நிஃப்டிக்கும் சரி பேங்க் நிஃப்டிக்கும் சரி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்றைக்கி சைடேஸில் போயிடுச்சு. யூஸ்வலாக 80% ஆஃப் டைம் மந்த்லி எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெண்டிங் டேவாக இருக்கும். பட் இன்றைக்கி அந்த லெஸ் தென் 20% டேவாக அமைஞ்சிருச்சு. பெருசாக மார்க்கெட்டில் மொமெண்டம் இல்லை. ஸோ ஏர்லி மார்னிங்கே பேங்க் நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் கொடுத்துருந்தோம், நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ நிஃப்டி கூட 31,760 கொடுத்துருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட் கொடுத்துருந்த அந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு மார்க்கெட் கீழே வந்துட்டு அண்ட் தென் எண்ட் ஆஃப் டேல பார்த்தீங்கன்னா கிவ் அண்ட் ரெசிஸ்டன்ஸோடைய மார்க்கெட் கன்சால்ட் ஆகிட்டு க்ளோசிங் வச்சிருச்சு. ஸோ இன்றைக்கூட மந்த்லி எக்ஸ்பைரியில் பெருசாக மார்க்கெட்டில் எந்த ஒரு வித்தியாசமும் கொண்டு வரல. அண்ட் பிகர் பிக்சரில் ஏதாவது கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகிருக்காங்கிறதும் பார்க்கலாம். ஸோ ஐடி செக்டரோட இம்பார்ட்டன்ஸ் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 18th டிசம்பர் கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணிச்சுன்னா ஐடி செக்டரும் புல்லிஷாக இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நிஃப்டி 50க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன். அண்ட் மார்க்கெட்டில் இதுக்கு மேலே நடக்க போகிற சுச்சுவேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அவுட் சைட் கேண்டில் பேட்டர்ன் வச்சு தான் இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த 20th டிசம்பரோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டைன் பண்ணிடுச்சுனாவே மார்க்கெட் புல்லிஷாக இருக்குன்னு சொன்னேன். ஸோ மார்க்கெட் ஸ்ட்ராங்காகவே புல்லிஷாக இருக்குது. மார்க்கெட் சென்டிமெண்ட் போத் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னும் எந்த ஒரு வீக்னஸும் தெரியல. அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு ரேலி. அண்ட் தென் நிஃப்டி நிஃப்டி ஃபின் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி மூணு பேருமே சப்போர்ட் பண்ணுறது ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எக்ஸாக்டாக வந்து கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை கிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆல் டைம் ஹை கிட்ட ஹெச்டிஎஃப்சி பேங்க் எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறதையும் க்ளோஸ் அப்சர்வ் பண்ணணும். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வாட்ச் பண்ண மறந்துடாதீங்க, அதுவும் ஆல் டைம் ஹை கிட்ட. அண்ட் ஃபின் நிஃப்டி, ஸோ ஃபின் நிஃப்டியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இன்னும் வந்து ஃபின் நிஃப்டி வந்து இந்த அவுட் சைட் கேண்டில் பேட்டர்ன் ஹையை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணலன்னு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிச்சு. பட் அது இன்ட்ராடே வைஸ் தான், டெய்லி கேண்டில் க்ளோசிங் கீழே தான் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு மேலே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா ஃபின் நிஃப்டி மேலே போகும். அண்ட் தென் நிஃப்டி ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா லெவலில் பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணி மேலே போயிட்டாங்க. பட் இன்றைக்கோட கேண்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு நல்லா. இன்றைக்கி வந்து ஒரு டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கோட கேண்டிலோட ஹை அண்ட் லோ மார்க் பண்ணிங்க. மார்க்கெட் ஹைக்கு மேலே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் மேலே போகும். அதே மாதிரி லோ கீழே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா இந்த டோஜி கேண்டிலோட ஹைக்கு ரீட்ரேஸ் பண்ணிட்டு ஒன்று ரிவர்ஸில் ஆகலாம் ஆர் பிரேக் பண்ணிட்டு கீழே போகலாம். ஸோ பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு நல்ல ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டெய்லி டைம் ஃப்ரேம் அண்ட் தென் லெவல்ஸும் நல்லாவே இருக்குது. ஸோ நாளைக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி பேங்க் நிஃப்டியில் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அட் த சேம் டைம் ஃபின் நிஃப்டி வாட்ச் பண்ணால் மறந்துடாதீங்க. மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. ஸோ மொமெண்டம் பேக் டு மார்க்கெட்டுக்கு வரும். அண்ட் தென் மறக்காதீங்க இந்தியா வீக்ஸ் இப்போ அரௌண்ட் 15 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வால்டிலிட்டி அதிகமாக இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட் சென்டிமெண்ட் இப்போ வரைக்கும் புல்லிஷாக தான் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மற்றபடி சந்திப்போம். மகிழ்ச்சி.